எங்க போறேன்னா பாருங்க, மார்னிங் குட் மார்னிங். நம்மதான் ஏசி ஓடுது ஷாக்ரே ரெகுலர் ஃப்ரெண்ட்ஸ் எங்க போயிட்டு இருக்கோம்னா நம்ம ஊர் பக்கத்துல சீமங்கலம்னு ஒரு கோயில் இருக்கு. ரொம்ப பழமையான கோவில். நம்ம ஊர் ரொம்ப தூரம். அந்த கோயில்ல இருந்து ஒரு அரௌண்ட் ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் ஆகும். நம்ம பக்கத்துல வந்துட்டோம். நம்ம ஊர் சாத்தப்பூண்டி. சாத்தப்பூண்டி தாண்டி தேசூர் தாண்டி அப்படியே சீமங்கலம் கோயிலுக்கு தான் இப்ப போயினுங்கிறோம். டிரைவர் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் போகிறோம். இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக வேறு இருக்குது. பசங்க ஃப்ரீயாக வராங்க. எல்லாரும் ஆய் சொல்லுங்க. புஷ்பராஜ் இதுதான் நம்ம புஷ்பா. இவருக்கு ராவணு இந்த காலே இதெல்லாம் நல்லா பேசுவாப்புல. ரொம்ப திறமையான ஆளு. பேசுறா இந்த காலே அந்த காலே அந்த ஆயா உண்டு. ஆமா சபரி அவங்க ஏத்தாங்க நிஜமாலே நான் சபரி அவங்க ஏத்தனா நிஜமாலேவா? கேமரா பார்த்தோன்னே 3000 நம்ம வந்துட்டோம். அதிகமாக இறங்குடாங்க. இந்த தூள்லாம் பூச்சி எப்படியே தேடிப்பாங்க. மனிதர் வந்து கொள்ளது மனிதர் காலில் அல்ல. மொத்தத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். இந்த இடம் எப்படி இருக்கு, என்ன இது அப்படின்ட்டு பேசணும். தெரியாம நம்ம வந்து எல்லாத்தையும் சொல்லி காட்ட போறோம். மேல போக முடியுமா?
ஞானிப்பாடி ஃபுல்லாக பாறைகளால் ஆனது. அந்த காலத்தில் வந்து எப்படியும் ஒரு கல்லும் 10 டன் அதுக்கு மேலே தான் இருக்கும். ஃபுல்லாக அந்த அந்த மலை மட்டும் ஒரே ஒரு பாறைகளால் கட்டப்பட்டது. அப்படியே அந்த கேமரா இது வந்து முருகருக்குன்னு தனியாக ஒரு சின்ன பாறை மரம் கட்டியிருக்காங்க. இதோட ஸ்பெசிஃபிக் என்னென்னா ஒன்றும் புதுசாக ஒரு கல் மேலே இப்போ வந்து அது சிவனுக்காகவும் இது முருகருக்காகவும் அது வந்து விநாயகருக்காகவும் நந்தி அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக ஒன்றுத்துக்கும் பண்ணியிருக்காங்க. இந்த கல்வெட்டுகள் தனித்தனியாக சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. ஸோ நிறைய பேர் இதில் குகை அந்த பதுங்கு குழி அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து திருவண்ணாமலைக்கும் இதுக்கும் இங்கேருந்து பாதை வழி இருக்குது. இங்கேருந்து இந்த மன்னர்கள்லாம் சுரங்கப்பாதையாக இங்கேருந்து பயணம் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து செஞ்சிக்கோட்டைக்கு பயணம் பண்ணியிருக்காங்க. செஞ்சிக்கோட்டையிலேருந்து திருவண்ணாமலைக்கு வழி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்தெல்லாம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததான் நம்ம அங்கே